Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ். இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே முன்னாடி இருக்கு பாருங்க, விதமா வித்தியாசமா இதெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இலையில வைக்கும்போது சொல்கிறேன். அப்படியே இலைக்கு போயிடலாம். தடான், இலையை போட்டாச்சு. ஓகே, அப்படியே அங்கங்கே பார்த்ததெல்லாம் வந்து இலையில கொட்டி இது என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரான் ஸ்விஸ்வான் நூடுல்ஸ். ப்ரானை தான் தேடிட்டு இருக்கேன். இங்கே இருக்குது ப்ரான் நூடுல்ஸ். அப்படியே ஒரு ஒயிட் டேஸ்ட்டு பார்த்துருவோம். சூடாக இருக்குது, செம்மையாக இருக்குது, ஆனால் காரமாக இருக்குது. எடுத்த உடனே ஸ்விஸ்வான் தான் சாப்பிடணுமா? ஓகே. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ப்ரான் ரைஸ். ப்ரான்லேயே ரைஸு. ஓகே, இங்கே பாருங்கள், ப்ரான் இருக்குது, வெள்ளை கலரில் ரைஸ் இருக்குது, முட்டைலாம் போட்டுக்கிறாங்க. செம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ப்ரான் மஞ்சூரியன் நூடுல்ஸ். எல்லாமே ப்ரான் வருதுன்னு தானே யோசிக்கிறீங்க? இருங்க, ஆமாம், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்கே ப்ரானை காணும்? இந்த இருக்குது ப்ராண்டி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. வா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ப்ரான் மிக்ஸ்டு ஃப்ரை ரைஸ். ப்ரானும் அப்புறம் என்னது ஃபிஷ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஷ்ஷு முட்டைலாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இருக்குது மீன் இருக்குது, தனியாக மீன் இருக்குது, ப்ரான் இருக்குது, ரைஸ் இருக்குது. மீன் பீஸ் இது, ப்ரான் பீஸ் இது, டோன்ட் கன்ஃபியூஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்லி கார்லிக் நூடுல்ஸ். ப்ரான் சில்லி கார்லிக் நூடுல்ஸ். எல்லாமே ப்ரான் தான் இன்றைக்கி. அது கடைசியாக சொல்ல நினச்சேன். சில்லி கார்லிக்கு இது ஏன் எனக்கு தோணவே இல்லை. பச்சை மிளகாய் எப்படி செஞ்சுருக்காங்க. ரைட்ரா. ஓகே, மெயின் டிஷ்லாம் முடிஞ்சுது. அடுத்து சைடிஷ் போயிடலாம். அடுத்தது சைடிஷும் பார்த்தீங்கன்னா ப்ரானில் தான் இருக்குது. ப்ரான் பெப்பர் ஃப்ரை. பெப்பர் ஃப்ரை ப்ரானு அப்படி எடுத்து சாப்பிடுவோம். அப்படியே செவன்னு இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ப்ரான் சில்லி. ப்ரான் சில்லி எள்ளுலாம் போட்டு செஞ்சுருக்காங்க. மிளகா விதையா? ஐயோ, எள்ளு தான். இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். குடமிளகா போட்டிருக்காங்க, அதனால் அவ்வளோ காரம் இல்லை, அதான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பைசி ஃப்ரைடு ப்ரான். பயங்கரமாக இருக்குது பார்க்கும்போதே. ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்பைஸியாக இருக்குமா? பச்சை மிளகாயிலே செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ப்ரான் 65 இருக்குது. ப்ரான் 65 முச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, மொத்தமாக ஓவராலாக 9 வெரைட்டி சொல்லியிருக்கேன். இன்னொரு வெரைட்டி இருக்குது, ஆனால் இது எதுக்கு வாங்கணும்னு எங்களுக்கே தெரில. 10வது வெரைட்டியா இது சிக்கன். இது வந்து ப்ரான் கிரேவி. எல்லாமே ப்ரான் தான் இன்றைக்கி. ப்ரான் கிரேவி சாப்பாட்டில் தான் போட்டு சாப்பிடணும், சப்பாத்தியில் போட்டு சாப்பிட்லாம். நம்ம வாங்கியாச்சு. மொத்தம் 10 வெரைட்டியாக வந்துடணுன்ட்டு. வாவ், செம்மையாக இருக்குது. சப்பாத்திக்கு நானுக்கெலாம் இதை செஞ்சு சாப்பிட்ருந்தா செம்மையாக இருந்திருக்கும். ஓகே, இதோடு சேர்த்து மொத்தம் 10 வெரைட்டி இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்மளோட சேலஞ்ச் டங். இதை நான் எவ்வளோ நேரத்தில் சாப்பிட்டு முடிக்க போகிறேன், இதை முடிக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடி? 3 3 3 3 2 2 2 2 1 1 1 1 ஸ்டார்ட். எல்லாத்தையும் கலந்தடிப்போம்.
காரணம் நூடுல்ஸு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். சில்லி ப்ரான் நூடுல்ஸ்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரானை வந்து இந்தமாரி சில்லி மாதிரி செஞ்சு இது பேர் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையாகவே பச்சை மிளகாய் போட்டு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலையா. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்க போகுதோ. இதுவும் கலந்து போகும். இதுவும் ஸ்பைசி, இது காரமாக தான் இருக்குது. இது ரெண்டுத்தையும் கடைசியாக சாப்பிட்ருக்கலாம். இது மூணுமே காரம் இல்லை. இதுவும் காரமாக இருக்கும், இதுவும் காரமாக இருக்கும், இது இல்லை, இது காரமாக இருக்கும், இது காரமாக இருக்கும். மை காட், பாதி காரம் தான். இவ்வளோ பச்சை மிளகா போட்டிருக்காங்க. நான் என்ன ஆகிறது? பேசாம இதை பச்சை மிளகா ப்ரான் ரைஸ் நூடுல்ஸ்னு சொல்லியிருக்கலாம். மூணு நான் லாஸ்ட்டாக தான் சாப்பிட போகிறேன். காரமாக இருக்கிறத ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறேன். இது கூட நல்லா இருந்துச்சு. இது கூட காரம் இல்லை, கிரேவி. ரொம்ப காரமாக இருக்கு. அது இன்னும் காரமே இல்லை சுத்தமாக. நல்லாயிருக்கு. இதுதான் இன்றைக்கி இப்போதைக்கு தான் வேணும். பெரிய மலையை சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அப்பா, இன்னும் இது ரெண்டு தான் காரம். இது எடுத்து வச்சது இன்னும் வேற சாப்பிட்டேன் நிறையா. இங்கே பாருங்க, குடமிளகா கொஞ்சம் தான் இருக்கும். இது குடமிளகா தனியாக கூட எடுத்துடுறேன், அவ்வளோதான். இது எல்லாமே பச்சை மிளகா தான். இவ்வளோ மிளகா இந்த ஒரு நூடுல்ஸில் இருந்துச்சு. மை காட், வாயில எரியுது. இதுக்கு மேலே காரம் அதிகம் இருக்காது, இது மட்டும் தான். ஓ, இந்த ப்ரானுக்கு மேலே மசாலா வச்சு ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரைடு மோமோஸ் மாதிரி. இதெல்லாம் இனிப்பாக இருக்குது. தேன் ஊற்றிருக்காங்க கண்டிப்பாக. எள்ளெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. ஃபைனலாக வந்துட்டோம்.
ஓகே, சேலஞ்சு வெற்றிகரமாக முடிஞ்சுது. எல்லாமே ப்ரான் தான். எல்லாத்தையும் சாப்பிட்டு நாக் அவுட் பண்ணியாச்சு. அதில் வந்து ஒரு 5 வெரைட்டி நல்லா இருந்துச்சு. ஒரு 5 வெரைட்டி அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் செம்ம காரம். அதுலேயும் அந்த ஒரு வெரைட்டி இந்த நூடுல்ஸு பயங்கர காரமாக இருந்துச்சு. அப்படியும் சாப்பிட்டாச்சு. அதில் இருக்க மிளகாயை மட்டும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டேன். இந்த வீடியோவில் முழுசாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரானாக தான் இருக்கும். இதெல்லாம் எதுக்காக இதுமாரிலாம் பண்ணிகிட்ருக்கோன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, வித்தியாசமான வீடியோ பண்ணணுன்னு சொல்லிட்டு இந்தமாரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரான் வந்து எப்படி உருவாச்சுனாக்கா, அந்த பிராணா மீன் சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிராணா மீன்லேருந்து வாயிலிருந்து வாந்தி எடுத்து வந்தது தான் ப்ரான். அதனால தான் அது ப்ரான் பேர் வச்சுருக்காங்க. ஏதோ வளரிட்டுருக்கேன். சரி, ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து பயங்கரமாக பாராட்டுறீங்க, பிடிச்சிருக்கு. நீங்களும் இதேமாரி வெரைட்டியாக இந்தமாரி ரைஸு இந்தமாரி வெரைட்டியாக வச்சு தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் சாப்பிட்ற ஃப்ரெண்ட்ஸு சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஈட்டிங் சேனல் பேசுனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே ரெட் கலரில் இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதை அழுத்தினீங்கன்னா கலர் மாறிடும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு தெரிய மாட்டேதுப்பா, இன்னும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னாக்கா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ். இதில் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்கும். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ நம்ம புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம், எக்ஸ்ப்ளோரிங் ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கீழே லிங்க் ஃபர்ஸ்ட்லேயே இருக்குது. அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலுக்கும் உங்களோட முழு ஆதரவை கொடுங்க. என்ன சொல்கிறது, அது வந்து டெய்லி ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் இந்திய அளவில் இப்போதைக்கு போயிட்டு இருக்கோம். மும்பை, டெல்லி, கல்கத்தா எல்லாம் அங்கங்கே போயிட்டு வீடியோ எடுத்து ஸ்ட்ரீட் ஃபுட் வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டுட்ருக்கோம். டெய்லி ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். அதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அந்த சேனலை. உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதேமாரி அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாடா.